ஒரு headphone for best experience. Hi guys, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா ஃப்ரிட்ஜ் டூரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளாக நம்ம கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தவங்க கேட்டுகிட்டு இருந்தாங்க ஃப்ரிட்ஜ் டூர் போடுங்க அப்படின்ட்டு. அதான் இன்றைக்கி ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணோம், அப்படியே எடுத்து போட்டுடலாமேன்ட்டு வந்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் நோன்பு வேறு வருது, ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணோன்னு நினச்சோம். அதுவும் ஒரு வீடியோவாக போட்டுருவோமே அப்படின்னு நினச்சி நாங்கள் அது வீடியோவாக போட்டுட்டோம். நம்ம இப்போ ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். எங்கள் அம்மா அதை வரிசையாக வாங்கி அடுக்கி வச்சுருக்காங்க அந்த அமுல் மில்க் மேட் டப்பாவை. அதெல்லாம் என்ன வச்சுருக்காங்கன்னே தெரியாது, வரிசையாக அடுக்கி அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சுருவாங்க. அந்த காலி டப்பாவில் என்ன போட்டு வச்சுருக்காங்கன்னு பார்த்துடலாம். அவங்க கூட சேர்ந்து நானும் இன்றைக்கி தான் அந்த டப்பாக்குள்ளே என்னென்ன இருக்குதுன்னு பார்க்க போகிறேன். அதுவும் இல்லாமல் 2 மாதம் ஆச்சு ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணி, அப்படி மாவுனா ஒட்டி போய் ஒரு மாதிரியாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க இப்போ நம்ம செக்ஷனாக க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அந்த டப்பாவில் என்ன இருக்குன்னு போய் பார்த்தே ஆகணும். இது மாங்காய் பொடி, இதை நாங்கள் வீட்டிலேயே செஞ்சோம். இது வந்து இனிப்பு சோம்பு, இது சாப்பிட்டதுக்கப்புறம் சாப்பிடுவாங்க ஜீரணத்துக்காண்டி. இது ரொம்ப நாளாக நான் தேடிக்கிட்டே இருந்தேன், எங்கள் அம்மா இதுக்குள்ளே தூக்கி வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே எங்கள் அம்மா என்ன வச்சுருக்காங்கன்னு பார்க்கலாம். என்னோட காலி டப்பானா எங்கள் அம்மா தூக்கி வச்சுருக்காங்க. இதுக்குள்ளே என்ன இருக்குன்னா, இது மாசி கருவாடு தூள். இது வெளியே வச்சா கெட்டுடும், இல்லை வண்டு வச்சிரும். அதனால எங்கள் அம்மா இது ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுருக்காங்க. இது மாங்காய் கொட்டை, இது வந்து வயிற்று புண்ணுக்கு ரொம்ப நல்லது. இதனால் எங்கள் அம்மா ஃப்ரிட்ஜில் தூக்கி வச்சுருக்காங்க. இதுதான் எனக்கு பிடிச்ச ஐட்டம், சாட் மசாலா. இது வந்து இந்த பானிபூரிக்கெலாம் செஞ்சு சாப்பிட்டோன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வெனிலா எசன்ஸு, அடுத்து இது ரோஸ் மில்க் எசன்ஸ், அடுத்து ஸ்ட்ராபெரி எசன்ஸ். இதுவுமே ஸ்ட்ராபெரி எசன்ஸ் தான். அடுத்து அது ரெண்டுமே ஒன்று வெனிலா எசன்ஸ். நிறையா வெனிலா எசன்ஸ் எங்கள் வீட்டில் இருக்கும். இது ரோஸ் எசன்ஸ். இப்போ நம்ம இதை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ கழட்டியாச்சு, இதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு மாட்டிடலாம். இப்போ நம்ம அதை க்ளீன் பண்ணியாச்சு, நெக்ஸ்ட்டு செக்ஷன் போகலாம். இதில் என்ன இருக்குன்னா, ஹர்ஷஸ் சிரப்பு, சாக்லேட் பவுடர், அடுத்து வினிகர், சாஸு எல்லாமே. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணிட்டோம். முட்டைக்கொடி நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். சம்மர் டைம்னால ஐஸ் வாட்டர், சர்பத்லாம் போட்டு வச்சுருக்கோம். இது எக்லெஸ் மைனஸ். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி அரேஞ்ச் பண்ணிட்டோம். இது தயிர் டப்பா. இந்த சின்ன சின்ன பாக்ஸ் எல்லாமே ஃபேஷியல் ஐட்டம்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதில் இந்த வெள்ளை கலர் டப்பாவில் என்ன இருக்குன்னு தெரியல. ஃபஸ்ட்டு இதை பார்க்கலாம். இது வந்து என்னம்மா அது, பெருங்காய கட்டியா, மாங்காய் முரபா. இது ஒரு பெங்காலி டிஷ்ஷு. இது நாங்கள் நெக்ஸ்ட்டு வீடியோவில் போடுறோம். இதில் என்ன இருக்குன்னா, இது நாங்கள் நேற்று பண்ண சாம்பார், பாதி தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம். அடுத்து இதை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அடுத்து இது பூண்டு பேஸ்ட்டு. இதுதான் பயோட்டின் பவுடர், நாங்கள் யூடியூப் சேனலுக்கு போட்ட பயோட்டின் பவுடர். இது ஃப்ரூட் ஜாமு. அடுத்து இதில் என்ன இருக்குன்னா, இது உடன் பவுடர், ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற பவுடர். பிங்க் கலர் மூடி போட்டிருக்கேன் என்னென்னா தேங்காய் பவுடர்.
இப்போ நம்ம அதை க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம நெக்ஸ்ட்டு செக்ஷனை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது சீவக்காய். இங்கே நாங்கள் வீட்லேயும் அரைப்போம். இது நம்ம சேனலில் ஏற்கனவே போட்டிருக்கோம். இதை அரைச்சி ஃப்ரிட்ஜில் வச்சுக்குவோம். இது பேரிச்சம்பழம். இது அரைக்கீரை வாங்கிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுருக்காங்க. இதை தான் இன்றைக்கி சமைக்க போகிறோம். இது ஹேர் டோனர், ஹேருக்காண்டி யூஸ் பண்ணுற டோனர். இது எப்போயும் யூஸ் பண்ணிட்டு வச்சுருந்த பழைய தேங்காய். இது எப்போ வச்ச ரசம்னே தெரியல. இது தேவையில்லை, கீழே போட்டுடலாம். அப்புறம் இது வந்து தோசை மாவு டப்பா. இப்போ நம்ம அதை க்ளீன் பண்ணியாச்சு. அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நெக்ஸ்ட் டைம் அடுத்த செக்ஷனை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நம்ம அதை க்ளீன் பண்ணிட்டோம், அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம பேரிச்சம்பழத்தை ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது எல்லாமே கருவாடு. நெக்ஸ்ட் நம்ம அடுத்த செக்ஷனை க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது மல்லிப்புதினா. இது பழைய மல்லிப்புதினா காஞ்சி போச்சு. கீழே போட்டுடலாம். இது பழைய இஞ்சி. இது வந்து கத்திரிக்காய் இருக்கும். அடுத்து கேப்சிகம், கேபேஜ் இருக்கும். நெக்ஸ்ட்டு டொமேட்டோ. அடுத்து குக்கும்பர் இருக்கும். இதெல்லாம் எப்போயோ வாங்கினது. இந்த மாங்காய் உப்பு மிளகு பொடி தொட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வந்து பீட்ரூட்டு, கேரட்லாம் இருக்கும். இதில் பச்சை மிளகானா இருக்குது. இது ஃப்ரெஷ்ஷாக வாங்கின பச்சை மிளகா. இது உருளைக்கிழங்கு. எல்லாத்தையும் நல்லா வாஷ் பண்ணி கழுவிட்டு அரேஞ்ச் பண்ணி வச்சிடலாம். இந்த குக்கும்பரை சாப்பிட்றதுக்கு எடுத்து வச்சிடலாம். டபுள் டோர் ஃப்ரிட்ஜில் ஒரு டோர் நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். மேலே இருக்க டோர் மட்டும்தான் இருக்குது. அதை க்ளீன் பண்ணிடலாம். இப்போ நம்ம ஃப்ரீசரில் என்ன இருக்குதுன்னு பார்க்கலாம். இங்கே வெறும் சாக்லேட் தான் இருக்கும். சாக்லேட்டு, ஐஸ் க்யூப்ஸ் தான் இருக்கும். மீன், ஆரஞ்சு பேக் ஐஸ் க்யூப்ஸ்லாம் இருக்கும். இந்த சைடு வந்து வெண்ணிலா ஐஸ்கிரீமு, சீஸு, பட்டரு, ஈஸ்ட்டு, அடுத்து கேசரிக்கு தேவையான பொருள்லாம் இருக்கும். இது சாக்கோ சிப்ஸு. இது மசாலா ஐட்டம். கசகசா அதெல்லாம் கறி குழம்புக்கு அரைச்சி போடுவாங்களே அது. இது வந்து இறால். எங்கள் அம்மா மசாலா பரட்டி வச்சுருக்காங்க. மேலே இருக்க டோரில் வந்து இருக்கிற எல்லா விஷயமும் எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா இதில் தான் சாக்லேட்டு, ஐஸ்கிரீம்ஸ் எல்லாமே இருக்கும். நம்மளுக்கு தேவையான விஷயம்லாம் இதில் தானே இருக்கும். அதனால் ஒன்று விடாமல் சொல்லிட்டேன். இது வந்து கத்திரிக்காய் ரைத்தா பண்ணுறதுக்கு எள்ளும் கடலப்பருப்பு அரைச்சி வைப்பாங்க. அதுதான் இது. கசகசாவும் முந்திரி பருப்பும் பேஸ்ட் பண்ணி வச்சுருக்காங்க சமையலுக்கு. இது ஆரஞ்சு ஐஸ் க்யூப்ஸு. இப்போ நம்ம இது எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இது ஆலிவேரா ஜெல்லு ஸ்டோர் பண்ணி வச்சுருக்காங்க. வேண்டப்ப எடுத்து யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. ஏன் நம்ம ஃப்ரிட்ஜோட ட்ரேயில் ஒவ்வொரு திங்ஸ் வைக்கும் போதும் கீழே வந்து சீட் வைக்கிறோன்னா கண்ணாடியாக இருக்கிறதுனால அது வந்து கிராச் ஆகிடும். கிராச் ஆகாமல் இருக்கிறதுக்காண்டி தான் நம்ம சீட் வைக்கிறோம். அதில் அப்போ தான் மெயின்டைன் பண்ண முடியும் ஓரளவுக்கு ஃப்ரிட்ஜை. இதில் என்ன இருக்குன்னா, இதில் மீன் இருக்குது. நம்ம ஃப்ரீசரில் லெமன் வைக்கிறோன்னா கறி மீன் வச்சோன்னா கவுச்சி ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்காண்டி தான் லெமன் போடுறோம். அதில் இதில் வந்து செம்பருத்தி பூ இருக்குது. இது காஞ்ச பூ தான். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு பொடி பண்ணிக்கலாம். இது வந்து சியா சீடு. இது வந்து செரி ஃப்ரூட்ஸு. இதெல்லாம் கேசரி பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் இது வந்து ஈஸ்ட்டு.
ஸோ ஃபைனலாக ஃப்ரிட்ஜ் எல்லாத்தையும் நல்லா க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ நம்மளுக்கு ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. அதை பற்றின ஒரு வீடியோவும் போட்ட மாதிரி ஆயிடுச்சு. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு வரும். ஆமாங்க, நம்மளுக்கு சோறு தான் முக்கியம்.